ஹாய், இந்த வீடியோவில் நம்ம ரெஸ்டாரண்ட் ரிலேட்டடான ஜாப் ஓப்பனிங் தான் பார்க்க போகிறோம். ஃபிஷ் ஃபுட்டி கிளப் கோயம்புத்தூர்லேருந்து ஜாப் வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யாரும் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் ஜாப் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தேடிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதில் ஹோட்டல் மேனேஜர், பொரோட்டா மாஸ்டர், சப்ளையர், கேஷியர் அண்டு அசிஸ்டன்ட்னு பல கேட்டகரியில் வந்து ஜாப் வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 13லேருந்து 16 இந்த டேட்டுக்குள்ளே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து 40,000 வரையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஸ்கில்ஸ் அண்டு ரோல்ஸ் பொறுத்து சேலரி வந்து வேரி ஆகும். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா 9843020001 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு ஜாப் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.